ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், gladiolus ரிலேட்டடாக நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். பல்ப்ஸ்லேருந்து எப்படி பிளான்ட்ஸ் க்ரோ ஆகி ஃப்ளவர்ஸ் கொடுக்கும்னு டீட்டெயிலாகவே நம்ம பார்த்துருக்கோம். 2 months முன்னாடி நம்ம பல்ப்ஸ் க்ரோ பண்ணியிருந்தோம். அதுதான் பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்கு. இந்த ஆரஞ்சு கலர் ஃப்ளவர் தான் இந்த சீசனோட ஃபஸ்ட்டு ஃப்ளவர். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அழகாக பூத்துருக்கு. gladiolus பல்ப்ஸ்லேருந்து வந்த செகண்ட் பிளான்ட்லேருந்து பூத்த ஃப்ளவர் தான் இந்த மெரூன் கலர். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. தோட்டத்தில் எங்கேருந்து பார்த்தாலுமே இந்த ஃப்ளவர் அப்படியே அட்ராக்ட் பண்ணுது. ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலர். வீடியோவில் பார்க்கும்போது ஒரிஜினல் கலர் கொஞ்சம் ஃபேட் ஆகி தான் தெரியுது. இன்னும் நிறைய பல்ப்ஸில் பிளான்ட்ஸ் க்ரோ ஆகி ஃப்ளவர்ஸ் கொடுக்க ரெடியாக இருக்குது. என்னென்ன கலர்ஸில் ஃப்ளவர்ஸ் வரும்னு நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் தோட்டத்துலேயும் gladiolus ஃப்ளவர்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் ஆகியிருக்கோம். கமெண்ட் பண்ணுங்கள் என்னென்ன கலர்ஸில் ஃப்ளவர்ஸ் கொடுக்குதுன்னு.